வணக்கம் ஏமையா நான் உங்கள் செல்லக்குட்டி ராக்கி. நீங்கள் பார்த்துக்கொண்டு இருப்பது DJCGAMING. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூவாக ஒரு ஃபேர்வெல் பார்த்தீங்கன்னா வந்திருக்குமே. அந்த மணிஸ்ட் ஃபேர்வெல் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓல்டு இன்குபேட்டர் நம்மளுக்கு டாப் கிரிமினல் இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பேக்கப் வரப்போகுது. வேறு லெவல் தான். அது வந்து எப்போ வரப்போகுது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூவாக ஒரு காஸ்டியூமாக வரப்போகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விண்டர்லேண்ட் ஈவெண்ட்ஸ் பற்றி அந்த நியூ ஏஜ் ஈவெண்ட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூ கொலாபரேஷன் நெக்ஸ்ட்டு கொலாபரேட்டில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நியூ கொலாபரேட்டிவ் ஈவெண்ட் வந்து வரும். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்டில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வரப்போகுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நியூவாக ஒரு ஃபேர்வெல் பார்த்தீங்கன்னா வந்துருக்குங்க. வேறு லெவலில் இருக்கிறது பார்க்கறதுக்கு அந்த மணிஸ்ட் பண்டில் விற்றுருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட் பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. வேறு லெவல் தான். அது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்கனவே தந்த மணி ஃப்ரீயாக தந்ததில்ல. இந்த வாட்டி நிறைய டைமண்ட்ஸ்க்கு தந்து இருக்காங்க. போன வாட்டி ஃப்ரீயாக தந்ததில்லாம் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு ஃபீமேல் காஸ்டியூம் மட்டும் நியூவாக ஒரு ஃப்ரீயாக தராங்க. பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் வந்து நல்ல ஒருத்தன்னு கேட்டிங்கன்னா பரவாயில்ல, ஓகேங்களா. ஆனால் இந்த எமௌண்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவல். இந்த பண்டிலோட இந்த எமௌண்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக செம்மையாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பின் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்திங்கன்னா இந்த பேக் பார்த்திங்கன்னா 19 டைமண்ட்கே நம்மளுக்கு கட்சிருக்கு. வேறு லெவல் தான். அப்புறம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா எமௌண்ட்டு லாஸ்ட் ஸ்பின்னில் கூட கிடைக்க வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் பார்த்து ஸ்பின் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன ஈவெண்ட் வந்து இருக்குன்னா வேறு எதுவுமே வரல. அப்புறம் வேறு என்னன்னா இன்றைக்கி அந்த ஈவெண்ட் பேஜ் கொஞ்சம் ஓப்பன் ஆகிருக்கு. நாட் ஸ்டார்டட் இருந்துச்சுல, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆகிருக்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன வாங்கலாம், பேண்ட் ஸ்கின் பார்த்திங்கன்னா வாங்கிடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த அவதார் பார்த்திங்கன்னா வாங்கிடலாமையா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பின்னு வந்து நம்ம 7 பூயா ஆச்சா கண்டிப்பாக வாங்கிடலாம். 7 பூயா ஆச்சா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த பின்னு 12 தந்துடுவாங்க. அப்புறம் இந்த பேண்ட் ஸ்கின் பார்க்கவே நல்லா இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் ஏதோ சொதுப்பி இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. பரவாயில்ல. அப்புறம் வேறு என்ன, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நோட்டு கட்டு இருந்துச்சுன்னா நம்ம பார்த்திங்கன்னா அந்த கார் ஸ்கின் பார்த்திங்கன்னா வாங்கிடலாம். ஓகேங்களா. கார் ஸ்கின் நல்லா இருக்குது பார்க்கவே. ஓகே, நல்லா தான் இருக்குது. அப்புறம் வேறு எதுவும் இல்லை நம்ம சர்வருக்கு. இதுக்கப்புறம் ஏதாச்சும் வந்தால் வரலாம், பார்க்கலாம். 10 மணி மேலே பார்க்கலாம். ஓகேங்களா. பார்த்திங்கன்னா இந்த என்னது இந்த ரெட் கலர் டிஷர்ட் பார்த்திங்கன்னா டிஷர்ட்டாக செட்டுன்னா தெரியல. இதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட்டில் வரும்போது சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா டைமண்ட் கொடுத்து தான் வாங்கின போல் வரும்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. பரவாயில்ல, நல்லாவே தந்துருக்காங்க. வரப்போகுது சொல்கிறாங்க. வந்தோடனே பார்த்துக்கலாம். என் ஈவெண்ட்டில் வரப்போகுது ஒன்றும் தெரியல. எல்லா சர்வரும் பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. இந்த டிஷர்ட் செட்டு ஏதோ ரெண்டும் கலந்து இருக்குது. ஓகேங்களா. அது பார்த்திங்கன்னா வரப்போகுது. ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பண்டில் தான் நம்மளுக்கு ஃப்ரீயாக தரப்போகிறாங்க. இது வீடியோ ரிவ்யூலாம் ஏற்கனவே நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா போட்டிருப்போம். இந்த டோக்கன் வச்சு தான் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா. இந்த டோக்கன் வருது, அந்த பூ டோக்கன். ஓகே, அதை வச்சு தான் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபீமேல் பண்டிலும் ஃப்ரீயாக தரப்போகிற சொல்லியிருக்காங்க. வேறு லெவல் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நெக்ஸ்ட்டு கொலாபரேட்டர். நெக்ஸ்ட்டு கொலாபரேட்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்போம். சரிங்களா. இந்த ஸ்பேஸ் ஸ்பீக்கர்னு ஒரு டீமு, அந்த டீம் கூட கொலாபரேட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் 4 கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்க இந்த OB31 அப்போ. அது கூட பார்த்திங்கன்னா இந்த பண்டில் கூட பார்த்திங்கன்னா இந்த கொலாபரேட் ஈவெண்ட்டில் இந்த பண்டில் வரும். இந்த பண்டில் கூட பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேண்ட் ஸ்கின் பார்த்திங்கன்னா வரும். அவன் ஃபேஸ் போட்டு வரும். சரிங்களா. ஒரு பேண்ட் ஸ்கின் பார்த்திங்கன்னா வரும். நெக்ஸ்ட்டு இவந்து பார்த்திங்கன்னா கத்தானா ஸ்கின் வருமா. ஓகேங்களா. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலர் கோட் சூட் மாதிரி வரும். சரிங்களா. கோட் சூட் கிடையாது, ஒரு கோட் பார்த்து மாற்றி நிற்பான். ஓகேங்களா. அது பார்த்திங்கன்னா வீடியோ ரிவ்யூவில் இருக்குன்னு நம்ம சேனல் பார்த்திங்கன்னா போட்டுருப்போம். போய் பாருங்கள். எல்லா பண்டிலும் வேறு லெவலில் இருக்குது, போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு பண்டில் பென்சர் ஏதோ ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா க்ளூவால் ஸ்கின் பார்த்திங்கன்னா வரப்போகணும். சரிங்களா. பண்டிலும் வரும். அது கொஞ்சம் இந்த க்ளூவால் ஸ்கின்னும் ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட்டில் வரும். இந்த பண்டில் வரும்போது இந்த க்ளூவால் ஸ்கின்னும் வரும். ஓகேங்களா. அப்புறம் இதுக்கு ஒரு பார்த்திங்கன்னா இந்த பண்டில் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஃபேர்வெல் இது ஒரு அண்ணன் மணியே தான், அண்ணன் தம்பி இவனே தான். இவனே 2 பண்டில். சரிங்களா. இது ஒரு பண்டில். ஓகேங்களா. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஃபேர்வெல்லில் வர வாய்ப்பு உண்டு.
ஆனால் அது கூடவே நம்மளுக்கு இந்த கிரேனேட்ஸ்கள்லாம் வரப்போகுது சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் இந்த கிரேனேட்ஸ்கள் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நியூ மேப்பில் பார்த்திங்கன்னா இதில் காமிச்சிருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா புதுசாக ஒன்று கொண்டு வரப்போன்னு சொல்கிறாங்க. இது வந்துங்கன்னா ஃபேக்காக இல்லை உண்மையாக ஃபேக்காக உண்மையான்னு என்னன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது ஹெலிகாப்டருக்குள்ளே போய் நம்ம வந்து ஒரு வெஹிக்கலில் வரோம் சொல்கிறாங்க. இதை வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக ஏதாச்சும் டிஸ்கஸ் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஹெலிகாப்டர் வந்து நம்மளுக்கு நியூவாக வெஹிக்கலாக எடுத்துன்னு வருவாங்க இல்லையான்னு தெரியல. எடுத்துன்னு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நியூ மேப்பில் பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டர் வரும்போது அதில் கூட உட்காந்து அப்படியே சுற்றின்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹெலிகாப்டரில் சுற்றினா ரொம்ப டஃப்பாயிடும்டா. அப்போ ஃப்ரீ ஃபயர்லாம் ஹெலிகாப்டரில் சுற்றினா ரொம்ப டஃப்பாயிடும். அதனால் கொண்டு வர மாட்டாங்க தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் வந்தோன்னு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா டாப் கிரிமினல் ரொம்ப நாளாகவே சொல்லியிருந்தோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்ச நாள் விட்டுட்டு இருந்தோம் 1 இயராக. அதுக்கு முன்னாடி இருந்தே சொல்லியிருந்தோம் டாப் கிரிமினல் இன்குபேட்டர் வந்தால் நல்லாயிருக்கும்னு. ஆனால் அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு டாப் கிரிமினல் காஸ்ட்யூம் பார்த்திங்கன்னா விற்றுருந்தாங்க, க்ரீன் கலர். பரவாயில்ல, சொன்ன மணியை விற்றாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் நியூஸ். சரிங்களா? 100% கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இந்த டாப் கிரிமினல் இன்குபேட்டராகவே வரப்போகுது. சரிங்களா? இந்த ஓல்டு இன்குபேட்டருக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த டாப் கிரிமினல் பார்த்திங்கன்னா வரப்போகுது சொல்லியிருக்காங்க. வேறு லெவல் தான். ஓகேங்களா? கண்டிப்பாக சீக்கிரம் வரப்போகுது. அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஓகே. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிங்கப்பூர் சர்வரில் பார்த்திங்கன்னா ஒரு டாப் வந்து இருக்குது. அது சொன்ன மணியை பார்த்திங்கன்னா இந்த மங்கி பேக் பார்த்திங்கன்னா விற்றுருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா 800 டைமண்ட்க்கு விற்றுருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 500 டைமண்ட் சொல்லி இப்போ 500 டைமண்ட்க்கு தருவாங்க சொல்லியிருந்தோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 800 டைமண்ட் பார்த்திங்கன்னா விற்றுருக்காங்க. 300 டைமண்ட்க்கு பார்த்திங்கன்னா ஒரு தொப்பி, எலிபேண்ட் தொப்பி பார்த்திங்கன்னா விற்றுருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு தான் விட்டுறாங்கன்னே தெரியல. ஆனால் இந்த பேக் பார்த்திங்கன்னா 800 டைமண்டில் ரொம்ப ஓவர் தான். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் 500 டைமண்ட் தான் வரும்னு சொல்கிறாங்க. 800 டைமண்ட் 800 டைமண்ட்கெலாம் நம்ம சர்வர்லாம் கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. நம்ம சர்வருக்கு பார்த்திங்கன்னா இந்த பேக் கண்டிப்பாக நம்மளுக்கு 500 டைமண்ட் தான் வரப்போகுது சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குல்ல, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குமே. இது பார்க்கறதுக்கு பயங்கரமாகவே இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஓகேங்களா? செம்மையாக தான் இருக்குது. இந்த பேக் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு டாப்பு விழுந்தால் வரமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட் தான், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஒரு 2 டாப்பு விழுந்துடலாம், ஒரு டாப்பு கட்சிட்டா நம்மளுக்கு இந்த டாப்பு வந்து பார்த்திங்கன்னா வரும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு டாப்பு வந்து வந்துச்சுன்னா லக்கு தான். சரிங்களா? லக்கு தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு டாப்பு விழுந்தால் கூட வர வாய்ப்பு இருந்து. இல்லைன்னா ஒரு 2 டாப்பு விழுந்து அந்த வின்டர் டாப்பு விழுந்து வர வரப்போகுது. அந்த கட்டணா ஸ்கின்லாம் வரப்போகுது டாப்பு விழுந்தால் அது கூடவே வரும். இல்லைன்னா அது முடிஞ்சோன்னே இந்த டாப்பு விழுந்து வந்து கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த ஈவெண்ட் வந்து எஸ்டர்டே பேஜில் போட்டிருப்பேன். எஸ்டர்டே வீடியோவில் ஒரு ஃபோட்டோ ரிவ்யூவாக போட்டு காமிச்சிருப்பேன். இந்த ஈவெண்ட் பார்த்திங்கன்னா இந்த பண்டில் பார்த்திங்கன்னா வரப்போகுதுன்னு. இந்த பண்டில் பார்த்திங்கன்னா இப்போது என்ன இது அதே ஈவெண்ட்டில் பார்த்திங்கன்னா பிரேசில் சர்வரில் பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இதை பார்த்திங்கன்னா அந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்கவுண்ட் தான் தந்துக்கிறாங்க. இந்த டிஸ்கவுண்ட் வந்து ஒரு ஆப்ஷன்ஸில் அதான் இந்த செலக்ட் ஆகும். எதுனா ரேண்டமாக செலக்ட் ஆகும். அந்த ரேண்டமாக செலக்ட் ஆகி அப்புறமா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் வந்து 1 டைமண்ட் தந்துக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஒரு சூஸ் ஆகும். அது பார்த்திங்கன்னா இங்கே வரும். சரிங்களா? அந்த டிஸ்கவுண்ட் திருப்பி ஸ்பின் பண்ணணும். அந்த ஸ்பின் பண்ணி ஒரு ஆப்ஷனாக நம்மளுக்கு ஒரு தந்தனே இருப்பாங்க. அது ஸ்பின் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா இந்த பண்டில் வந்து இருக்கலாம். சூப்பரான ஒரு ஈவெண்ட் தான், பரவாயில்ல, ஒரு நல்ல ஈவெண்ட் தான். ஓகேங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு டைமண்ட் ராயில் தான் இந்த பண்டில் தான் வரப்போகுது சொல்லியிருக்காங்க. வேறு சர்வரில் பார்த்திங்கன்னா நிறைய சர்வரில் வேறு ஒரு பண்டில் பார்த்திங்கன்னா விற்றுருக்காங்க. அது பார்க்க கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது. ஆனால் இந்த பண்டில் பார்க்குறது வேறு லெவலில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பங்களாதேஷ் சர்வருக்கு, இந்தியன் சர்வருக்கு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு ஏதோ ஒரு சர்வருக்கு பார்த்திங்கன்னா வர சொல்லியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குல்ல, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, பரவாயில்ல. இந்த வாட்டி நம்மளுக்கு டைமண்ட் ராயில் நல்லாவே விற்றுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கான்வரன்ஸுன்னு ஒரு கொலாபரேட் பண்ணியிருக்காங்க சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இந்த ஷூ கம்பெனி கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, ஷூ கம்பெனி தான். ஏன்னா ஷூ மட்டும்தான் தராங்க. அது பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது ஒரு ஷூ கம்பெனியாக என்னன்னு தெரியலன்னு. இப்போ பார்த்திங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அதில் இருக்கிற ஷூ மட்டும்தான் நம்மளுக்கு தராங்க. நிறைய ஷூ தராங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஷூ மட்டும் வீடியோ ஷாப்பில் கிடச்சிருக்கு. நல்லா இருக்குல்ல, பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காஸ்ட்யூம் நான் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ சாம்பிளில் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய நாள் காமிச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சாம்பிளில் லீக் வந்திருக்கு. இது பாருங்கள் வேறு லெவலில் இருக்குல்ல, பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது, பரவாயில்ல. ஓகேங்களா, உள்ள டிஷர்ட்டு மேலே ஷர்ட்டுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. ஃபீமேல் காஸ்ட்யூம் கவர் போகுதா, ஃப்ரீயாக தாங்களேன் தான், ஃப்ரீயாக தந்தால் நல்லாயிருக்கும், பார்க்கலாம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவில் பார்த்திங்கன்னா மெயில் பாட்டில் பார்த்திங்கன்னா மெயில் டிஷர்ட் பார்த்திங்கன்னா அந்த மெயில் ஷர்ட்டு டைமண்ட் கொடுத்து வாங்கின மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் நம்ம செலவுக்கு ஃப்ரீயாக தராங்களா இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ரிவ்யூவில் விடுறாங்க என்னன்னு தெரியல, வந்தால் போகணும். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதுதான் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா வின்டர் ஈவெண்ட். ஓகேங்களா, வின்டர் ஈவெண்ட்டு டிஷர்ட் வந்து அதை ஓப்பன் பண்ணோடனே இது போல் தான் இருக்கும். அது உள்ளே போய் பார்த்தா நம்மளுக்கு இது போல் ஆகும். ஓகேங்களா, இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இது தான் வரப்போகுது வின்டர் ஈவெண்ட்டுக்கு, அந்த நியூ ஏஜ் ஈவெண்ட். ஓகேங்களா, இது போல் தான் வரப்போகுது, இந்த மாதிரி வரப்போகுது சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோபோ பெட் ஸ்கின் பார்த்திங்கன்னா வருமா என்னன்னு தெரியல, அதில் வரும் சொல்கிறாங்க. இது இதில் தான் நம்மளுக்கு அந்த பண்டில் எல்லாமே ஃப்ரீயாக தரப்போகிறாங்க. இது போல் தான் ஈவெண்ட் பேஜ் பார்த்திங்கன்னா இருக்கும்போது நல்லா இருக்குல்ல, பார்க்க நல்லாவே பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. வந்தோடனே பார்க்கலாம். ஓகே மேமையா, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துங்க போது ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் மட்டும் ஆல் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், கில்ட் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு வேறு ஒரு நல்ல வீடியோ வரும் உங்களை பார்த்தீங்கன்னா. ஓகே, பை பை, டாடா, டேக் கேர், மியாவ். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், நான் நவிக்குட்டி பேசுகிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கு அப்போ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே காய்ஸ், தேங்க்யூ, பை பை.